அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஹலோ வணக்கம் கைஸ். நீங்கள் கண்ட்ரோல் பாயிண்ட் கிளாஸ் தான் ஆட போயிடும். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, என் பேர் வச்சுக்கிட்டே ஒருத்தன் என்னை அடிச்சுட்டான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கூட நம்ம ஆடி இருக்கணும். சும்மா வீடியோ போதுமா, நீ வேறு தெரியாமல் என்னென்னமோ அடிச்சுட்டு இருக்கிற, சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு போட்டு விட்டு சரி நான் போட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் பாதி இதை கட் பண்ணிட்டேன். என்னோடய ஃபஸ்ட் வீடியோவை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். நான் அவரை அதே டென்ஷன் நீங்கள் வேணான்னு பார்த்தேன். சரின்ட்டு வீடியோ வந்துருச்சு. நம்ம எப்பயும் வழக்கம் போல் ஃபஸ்ட்டு நம்ம லான்ச்சர் எடுத்துக்கலாம். லான்ச்சருக்கு பார்த்தீங்கன்னா ஜெல்வின் ட்ராக் வைத்து விட்டேன். ஜெல்வின் ட்ராக்கும் எதுவும் ஷார்ட் கன்னும் வச்சுருக்கேன். பிடிஎஸ் சார் அவ்வளோதான் இருக்குன்ட்டு டிகிரி யோசித்து சரி விடுங்க, அவங்க எங்கேயோ போகிறாங்க. சரி விடு. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன்னா, உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கூட ஆடுற மேட்ச்சு ஹைடிங் பிளேஸ் ஏதாச்சும் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இங்கே வந்தால் ஹைடிங் பிளேஸ் எதுவும் கிடைக்கல. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா என் பேர் வச்ச ஒரு எனிமி தான் கிடச்சான். நல்லா பாருங்கள், மாஸ்டம் இல்லைன்னு ஒருத்தன் இருந்தான். பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நான் அடிச்சிருப்பான் பேரகான் வச்சுக்கிட்டு, பேரகானும் இந்த மாதிரி கேரக்டர் வச்சுக்கிட்டு. சரின்ட்டு இங்கே கவர் எடுத்துகிட்டு நின்று என்னடா இது நம்ம பேர்லாம் வச்சுட்டு அவனை வந்திருக்கிறான் அப்படின்ட்டு பார்த்தேன். இந்த பாருங்கள் அங்கே தான் போகிறான், அங்கே தான் இருந்தான். சரி வீடுன்ட்டு அப்படியே போனேன். அவனை எய்ம் வச்சான். சரி ஐயோ போட்டு முற்றி விட்டான். நானின்னு ஒருத்தன் ஃபோன் ரொம்ப லேசாக ஹேங் ஆகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்கு. இந்த நானி தான் போட்டு முற்றி விட்டான். சரின்ட்டு நம்ம டீ ஷர்ட் எப்போயும் வழக்கம் போல் எடுத்தேன். வழக்கம் போல் எடுத்துக்கிட்டு இந்த பிடிஎஸ் ஆர்மிக்கு பார்த்தீங்கன்னா ஹெச்பியை சுத்தமாக இல்லை. எனக்கு ஒரு லைக் போட்டு விட்ருக்கோம் அந்த பாப்பா. அதோட பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு பயமாகவே இருந்துச்சு, கண்டவெல்லாம் எய்ம் வைக்கிறானே அப்படின்ட்டு. பாருங்க அங்கே ஒருத்தர் இருக்கான் பாருங்கள் டீ ஷர்ட்டு. அவன் என்கிட்ட எப்படி தப்பிச்சான்னு தெரில. டிஜே அலாக்கு நான் ஐடி வச்சுருக்கான், ஃப்ரீ ஃபயர் பிளேயர் ஆட்டுக்கு. சரி அவனை நான் கொன்னேன். அப்புறம் அவன் எங்கே போனான் அந்த டிஜே அலாக்கு? அவன் என்னை வந்து முட்டியிருக்கலாங்க, ஏன் எதுவுமே பண்ணல. சரி விட நம்ம காலின்னு எடுத்துக்கலாம். எங்கே போனான்னே தெரில. அதெல்லாம் பார்த்தா ஒன்றும் ஆகாது. நானே மாஸ்டர் அந்த அவன் நான் உன்னை கொல்லவும் இல்லை. சரி விடுங்க. அந்த மாஸ்டர் பார்த்துட்டிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே ஒருத்தனுக்கு செமையான களி இருக்குது பாருங்கள். அங்கே அன்புக்குரிய ஒருத்தனை காட்டிருந்துச்சு, அவனுக்கு தான் டான்ஸர் வேறு தலைக்கு மேலே இருக்கும். என்னடா எல்லாம் போத்து செத்து விழுவுறீங்க, லேசாக வீதியை வேறு கிளப்பி விட்டுருக்குறீங்க. சரி விடு. நேராக போயிட்டே இருந்தேன். நான்ட போய் அந்த கண்ட்ரோல் பாயிண்ட்டை கேப்சர் பண்ணிவிட்டு நீ நம்ம கார்டின்னு வச்சு MVP ஆயிடலாம் அப்படின்ட்டு அவன் கண்ணுலாம் வச்சுக்கிட்டு ரெடியாக நின்றுட்டு இருந்தான் போல். கவர் எடுத்துக்கிட்டு போட்டு மொத்தி விட்டேன். பாருங்க சுற்றி ஃபுல்லாக ஜில்பின் ட்ராக்கு தான். பாருங்க மாஸ்டர் போட்டான் பாருங்கள். நான் பேரகான் வச்சுக்கிட்டு ஜில்பின் ட்ராக் 6 வச்சுருக்கானே அந்த பையனை பாவம் மாஸ்டர் இல்லைன்னா க்ரீன் நிஞ்சான்னு ஒரு பொண்ணு மொட்டி விட்டுச்சு. சரி இந்த பாருங்க அங்கே டானுவா இல்லைமோ டாங்குன்னு ஒரு பையன் இருந்தால் அவனுக்கு நல்ல டேமேஜ். இந்தாண்ட மாஸ்டம்லன் பாருங்கள், நான் அவனை தான் போட்டு மொத்தி விட்டு நான் யாருன்னு காட்டுறேன். மாஸ்டம்லன் படாவிடா ப்ரோ பிளேயர்னால் யாருன்னு காட்டுறான்னு பார்த்தா அதுக்குள்ளே இது ரீலோட் ஆகிடுச்சு. ராக்கெட் மோட்ரு கரெக்டாக இது ரீலோடாகி முடித்தோடனே அழுத்தி விட்டுக்கலாம். நான் இது துப்பாக்கி இதுலேயே தான் கையவே வச்சிட்டு இருந்தேன். பார்த்தா ஒன்றும் முடியல. சரி ஒரு கில் எடுத்தாச்சு. இந்த ஆண்டு ஒருத்தன் இருக்கிறான், ஜெல்வின் ட்ராக்கில் எய்மாக வைக்கிறான். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கில் ஷாட் இருக்கிறான். போட்டு இண்டி விட்டான் களியை. அவனை போட்டு மொத்தலாம் அப்படின்ட்டு தான் நான் இங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள் வந்துட்டான் பாருங்கள். போட்டிக்கு மொத்தி விட்டேன். கில்லு ரோஸ்ட் கிடச்சிருக்கு. சரி மேலே ஏறி போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. டைம் முடியல, நம்ம ஜெயிச்சிட்டோம். பாருங்கள் அந்த இவன் எனிமி மாஸ்டர் வந்துட்டான். பிடிஎஸ் ஆர்மி பாப்பா வந்துடுச்சு. செம்ம பிளேயர், என்னோட ப்ரோ பிளேயரு. என்னோட இது மெக் பவர்லாம் அதிகமாக வச்சுருக்கு. எனக்கு இந்த பாப்பா அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு இந்த பாப்பா பெரிய ஆளாக இருக்குது. இவங்களும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். சரி guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்புறம் பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய சுவாரஸ்யமான வீடியோங்களை பார்க்க நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.